ஊர்லயே ரொம்ப ஃபேமஸா இருக்க தி5 பண்ணுமா பாண்டிச்சேரிக்கும் வந்தாச்சு. இந்த மாதிரி அழகான லாங் இயரிங்ஸ், ராஜஸ்தான் இயரிங்ஸ், மாசிவ் கலெக்ஷன்ஸே வச்சிருக்காங்க. இந்த அழகான ஆக்சிடைஸ், சில்வர் பிளேட்டட் இயரிங்ஸ், ஜும்கா, ஸ்டட்ஸ், ஃபேன்சி இயரிங்ஸ்னு கடல் போல கலெக்ஷன். அது மட்டும் இல்லாம ட்ரெண்டிங்ல இருக்க இன்விசிபிள் நெக் செயின்ஸ், கொரியன் செயின்ஸ், குந்தன் நெக்லஸ், முகூர்த்தம் செட்ஸ் கூட இங்க இருக்குங்க. அழகான ஆன்டிக்ல இருக்க பிரைடல் செட்ஸ், நெக்லஸ், ஆரம்ஸ், சில்வர் பிளேட்டட் நெக்லஸும் இங்க இருக்கு. இவங்க கிட்ட பிரைடல் பேங்கிள்ஸ், ஹேங்கிங் பேங்கிள்ஸ், ட்ரெண்டிங்ல இருக்க ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸும் இருக்கு. ஹேர் ஆக்சசரிஸ்ல கிளன்ச்சர்ஸ், பவ் கிளிப்ஸ், கிட்ஸ்க்கான ஹேர் பேண்ட்ஸ், ஃபிளஃபி ஹேர் பேண்ட்ஸும் இருக்கு. அண்ட் ஆல்சோ பர்ஸ், ஆக்ரிலிக் நெயில்ஸ், மெனிக்யூர் அண்ட் பெடிக்யூர் கிட்ஸ், பிந்தி புக், ஹிப் பெல்ட், கோம்ஸ் மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கு ஸ்பெஷலா வாட்டர் பாட்டில்ஸ், பவுச்சஸ், டிஐஒய் கிராஃப்ட்ஸ், ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு.